இதுக்காக இடம் எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான். திடீர்னு வர வழியில் ஒரு பார்க் மாதிரி இருக்கே, சும்மா உட்காந்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, இது மோர் தென் பார்க். இங்கே வேறு லெவலில் ஒன்று இருக்குது. இதுங்க ஸ்டார்டிங்லேருந்தே காட்டுறேன். இப்போ நான் காட்ட போகிற இந்த இடம் ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா நானும் இதை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். இது ஒரு ரிசார்ட்டோ இல்லை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டோ எதுவும் கிடையாது. இது ஒரு சாதாரண பார்க்கு தான். எலக்ட்ரானிக் சிட்டி சைட்லேருந்து, எலக்ட்ரானிக் சிட்டி ஃபேஸ் 2லேருந்து இந்த பக்கம் வந்தோன்னா ஹுஸ்கூர் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் இங்கே ஹுஸ்கூர் லேக் பார்க்குன்னு ஒன்று இருக்குது. Nature at its best. இங்கே லேக்கோடு சேர்த்து பேரலாம் நிறையா பேர்ட்ஸும் இருக்குது. அது எக்கச்சக்கமாக இருக்குது. நல்லா சவுண்டும் கத்திக்கிட்டு அது ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்குது காலையில் டைமில் அதை லிசன் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் அதை கட் பண்ணாமல் எடிட் பண்ணாமல் அதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இதுதான் ஃபுல்லாக பார்க் வியூ சைடில். இதுதான் எக்ஸ்ட்ரீம் மோஸ்ட் எண்ட் ஆஃப் திஸ் பிளேஸ். இங்கே வரைக்கும் வர முடியும். இங்கேருந்து வந்தால் பேர்ட்ஸ் உட்காந்துருக்கேன். சைடில் நேச்சர் ஸோ ஸ்ப்ளெண்டட், வேறு லெவலில் இருக்குது. அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது பாத். அங்கே ஃபுல்லாகவே அது பார்க் ஏரியா மாதிரி ஜஸ்ட் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க நடந்து போகிறதுக்கு. ஐ மீன் வாக்கிங் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த லேக் ஏரியா. ரொம்ப ஸ்ப்ளெண்டடாக, ஸோ அமேசிங். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே மக்கள்லாம் ஜாகிங்லாம் போயிட்டுருக்காங்க, எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே இந்த நேச்சரையும் நம்ம பார்த்து இது பண்ணலாம். சூப்பருங்க. மண் வாசனை நல்லா வருது. வாத்துகள் நிறையா சுற்றுது, நிறையா பேர்ட்ஸ் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா இதுதான் அந்த பார்க் ஏரியா. ஃபுல்லாகவே ட்ரீஸ். ஸோ அந்த பார்க் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் சிட்டி ஃபேஸ் 2லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது. அந்த ரோடுக்கு பேர் ஹுஸ்கூர் மெயின் ரோடு அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பார்க்குக்கும் வந்துட்டு ஹுஸ்கூர் லேக் வியூ பார்க் அப்படின்ற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு நான் என்ன நினச்சேன்னா, அது ஜஸ்ட் ஒரு பார்க்கு, சும்மா ட்ரீஸ் இருக்கும், சும்மா உட்காரதுக்கு ப்ளேஸ் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு போனேன். காலையில் நான் போன டைம் ஒரு 7 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். 7 o'clock போல் அங்கே போயிட்டு என்ன பண்ணேன்னா, சுற்றி எல்லாம் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு கூட்டம். ரோட்லேயும் பெரிய டிராஃபிக் கிடையாது. ஈவன் அந்த ரோட்டில் நான் மதியான டைமும் போயிருக்கேன். அந்த பார்க்கு தான் போனதில்லை, அந்த ரோட்டில் போயிருக்கேன். அந்த ரோடு அவ்வளோ பிஸியான ரோடுன்னு கிடையாது. ஓவராக சவுண்டு டிராஃபிக்லாம் இருந்ததில்லை. சரி, ஓகே, நம்ம போகிற வழியில் ஒரு சின்னதாக ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி இருக்கட்டுமே, நான் உட்காந்துட்டு அங்கே போகலாமேன்னு போயிட்டு சைடில் ஏதோ இருக்குன்றதுனால எட்டி பார்க்கலான்னு போனேன். போய் பார்த்தா ஃபுல்லாகவே அங்கே ஒரு பெரிய வாட்டர் பாடி இருக்குது. அவ்வளோ பெரிய வாட்டர் பாடி ஃபுல்லாக எப்படி பேர்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு, வாத்து அதிகமாக இருந்துச்சு, ஸ்பேரோ இதெல்லாமே பறந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாமே அங்கே தான் எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு அது பார்க்க ஒரு நேச்சுரல் சீனரி மாதிரி தான் இருந்தது. அது காலையில் டைமு, அதுவும் பெங்களூர்னாலே தெரியும் உங்களுக்கு, அந்த ஃபாக் செட்டப் மார்னிங்கில் இருக்கும். மார்னிங் ஒரு 8 மணிக்கிட்டவே வந்துட்டு அந்த ஃபாக் செட்டப் அவ்வளோ நேரத்துக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அதோடு சேர்த்து வாட்டர், அதுக்கப்புறம் அந்த பேர்ட்ஸு, அப்புறம் மண் வாசனை வேறு வந்துட்டு இருந்துச்சு. அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எனக்கு சீரியஸாக அது ஒரு டிவைன் ஃபீலாக இல்லை ஒரு ஹெவன்லி ஃபீல்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களும் அந்த சைட் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஹுஸ்கூர் லேக் வியூ பார்க், அதான் அதோட பேர். ஸோ அதை பாருங்கள். பார்த்துட்டு இந்த பிளேஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இது பண்ணலாம். ஏன்னா என்ட்ரி டிக்கெட் எதுவுமே அவங்க கேட்கல, யாருமே இல்லைங்க. செக்யூரிட்டி மாதிரிலாம் யாரும் இல்லை, ஜஸ்ட் ஒரு நார்மல் கேட் தான். எல்லா டைமும் ஓப்பனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. மேலே போய்ட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு அந்த சீசா அதெல்லாம் இருந்துச்சு.
அது எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு நம்ம ப்ளஸ் இந்த லேக் வியூவையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி வியூ வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்டுக்கு கூட நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பார்க்கோட கேட்டை தாண்டி உள்ள வெஹிக்கிள்ஸ் எதுவுமே கிடையாது. பெருசாக இந்த ஊருக்கு போகிறதுக்கான வழியெலாம் எதுவும் இல்லை. அது வியூ பாயிண்ட் மட்டும்தான். அதனால் அங்கே வந்து அதுக்கான அந்த பாத்வேக்குள்ளே தான் நம்ம ஃபோட்டோஸ் எடுத்தோன்னா ரொம்ப ஸ்ப்ளெண்டடாக இருக்கும். நான் வந்து ஸ்டோரி போடுறதுக்கு 1 or 2 ஃபோட்டோஸ் எடுத்தேன். அதை பார்த்துட்டே எல்லாம் நந்தி ஹில்ஸான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையாக அது நந்தி ஹில்ஸ் கிடையாது. ஏன்னா நந்தி ஹில்ஸில் பெருசாக இந்த வாட்டர் பாடிஸும் நம்மளால் பார்க்க முடியாது. இது இங்கே சிட்டிக்குள்ளாரையே இருக்குது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் அப்கமிங் வீடியோவில் நிறையா இது மாதிரி ப்ளேஸஸ்லாம் போடலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி ப்ளேஸஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் இதே மாதிரியே பண்ணுறேன். தேங்க்யூ.